உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் கண்டிஷனர் தாங்க பார்க்க போறோம். ஹேர் கண்டிஷனர் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹேருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரும்பாலும் இதுல கொடுத்துருக்கூடிய இன்கிரிடியன்ட்லாம் பாத்தீங்கன்னா ஆம்லா, ஹனி, பிரிங்கராஜ், ஹென்னா, ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் இது மாதிரியான இன்கிரிடியன்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மூலமா நல்லா கிளாஸி ஆகும், நல்ல ஒரு ஸ்மூத்தான ஃபினிஷ் நம்மளுடைய ஹேருக்கு கிடைக்கும். ஸ்மூத்னஸ் ஆகும், ரிப்பேர் ஆகக்கூடிய வகைகளிலும் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்னஸோட நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது தாங்க இந்த மாதிரி வரக்கூடிய ஹேர் கண்டிஷனர். ஹேரை டீடாங்கிள் பண்ணி நல்ல மேனேஜபிளா வச்சுக்கக்கூடிய வகைகள்ல இந்த மாதிரியான கண்டிஷனர் எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கெமிக்கல், பாரபன், பெட்ரோ கெமிக்கல் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு அவாய்ட் ஆகி ஈகோ ஃப்ரெண்ட்லி ஒரு கண்டிஷனராகவும் இது இருக்கும். நம்மளுடைய ஹேருக்கு ஏத்த மாதிரி இந்த கண்டிஷனர் அப்ளை பண்ணி நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃப்ரீயாவே விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வாஷ் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதுல வரக்கூடிய பெஸ்டான ஹேர் கண்டிஷனர் லைன் என்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல சிலிகான் மிக்ஸ் ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். இன்டென்சிவ் லிவ் இன் ஹேர் ஷைன் அண்ட் கண்டிஷனிங் ஆகிறது. ஒர்க்ஸ் இன் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ஹேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ஸ்ட்ரக்சர் ஃப்ரம் ரூட்ஸ் டு எண்ட், ப்ரொடெக்ட் அகைன்ஸ்ட் தி சன் அண்ட் சால்டட் கண்டிஷனர் சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,425 செல் பண்றாங்க. அண்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1,303 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல பாராசிமெட்டிக்கல் ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் வால்யூம் ஆஃப் ஹேர் டைப்ஸ் 400 ml வருது. ஃப்ரீ அண்ட் கிளியர் ஹேர் கண்டிஷனர், சென்சிட்டிவ் ஸ்கின்னா தராங்க. லிட் அண்ட் பாட்டில் கேப் மே ஆல்சோ கண்டெயின் BPA ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்ஸ் லீவ் ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் சாஃப்ட் அண்ட் ஃபீலிங் க்ளோஸ் உங்களுக்கு கிடைக்கும். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,434 செல் பண்றாங்க. ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 7,564 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல நேச்சுரா ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். மேக்ஸிமம் வால்யூம் ஆஃப் ஆல் ஹேர் டைப் 400 ml வருது. கம்ப்ளீட் ஆர்கானிக் ப்ராடக்ட், 0% அண்ட் SLS 0% SLEஸும் கிடையாது. ஹை குவாலிட்டி ஹேர் டைப் கண்டிஷனரா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. மேக் அண்ட் மேட் பை கம்ப்ளீட் ஆர்கானிக் அப்படிங்கறதையும் மென்ஷன் அவுட் பண்ணிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,560 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 91 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ஷேகாய் ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். டீ ட்ரீ கண்டிஷனர் மேட் வித் எசென்ஷியல் ஆயிலோட வருது. ஸ்டிமுலேட் ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் சோ ஃப்ரீ ஆல்டர்னேட்டிவா தராங்க. ஆயில் டு பெப்பர்மின்ட் அண்ட் டீ ட்ரீ டு ரெஃப்ரெஷ்காக வருது. மேக் யுவர் ஓன் பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,575 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 50 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பிரியோகியோ ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். மில்க் லிவ் இன் கண்டிஷனிங் ஸ்ப்ரேவா வருது. கோகனட் ஆயில், ஆர்கன் ஆயில், ஆன்டி ஃபீஸ் ஹேர் ப்ராடக்டா தராங்க. சூட்டபிள் ஃபார் ஸ்ட்ரைட், வேவி அண்ட் கர்லி ஹேரா வருது. மில்க் ரிப்பேரேட்டிவ் லிவ் இன் கண்டிஷனிங் ஸ்ப்ரே சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2,999 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 3,206 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல டாக் இட்டாலி ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். கண்டிஷனர் ஃபார் டேமேஜ் அண்ட் ட்ரை ஹேர் யூஸ் பண்ணிக்கலாம். டெவலப்டு டு ரீஸ்டோர் ஹேர் நேச்சுரல் மாய்ஸ்சர், ப்ரொடெக்ட் அண்ட் ரீஜெனரேட் லாஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இன் ஹேர். நேச்சுரல் மாய்ஸ்சரைசிங் இன்கிரிடியன்ட் பேஸ்டா வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,094 செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 85 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஹேர் UVR ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். ஹீட் ஸ்டைலர் ப்ரொடெக்டர் ஃபார் விங் அண்ட் ஹேர் எக்ஸ்டென்ஷனோட வருது. ஹேர் கண்டிஷனர் அண்ட் ஹீட் ப்ரொடெக்டரோட தராங்க. ரெக்கமெண்டட் வித் விங்ஸ் வித் டாப்பர் ஒன்லி சொல்லிருக்காங்க. ஆஃப்டர் வாஷ் டவல் ட்ரை அண்ட் சிம்பிள் ஸ்ப்ரேயோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,275 செல் பண்றாங்க. ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 5,080 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல லாக்டோடைன் ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். இன்டென்சிவ் ரிப்பேர் கண்டிஷனர் ரீஃபில் மாடலா வருது. ஆல்மண்ட் ஷவர் ஆயில் ஈகோ ரீஃபில் 500 ml வருது. டெலிஷியேட் ஃபோம் தட் ஜென்ட்லி கிளீன்ஸ் மவுத் வாட்டரிங் சென்ட் ஆஃப் ஃப்ரெஷ் ஆல்மண்டா வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3,300 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 199 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஹேர் கண்டிஷனர் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.